ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா alleppy போட் ஹவுஸில் தான் இருக்கோம். இங்கே போட்டை சுற்றி பார்க்கலாமா? வாங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து இப்படியே வந்தீங்கன்னா ஒரு குட்டி லிவிங் ரூம் மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளே போயிட்டு ரூம்ஸு எடுத்துகிட்ருக்கோம். இங்கே தான் சமைப்பாங்க, கிச்சன். சரி, மேலே போய் பார்க்கலாமா? இங்கே நம்மளுக்கு குட்டியாக ஒரு பால்கனி மாதிரி வந்துடும். அதாவது இங்கே டீ எல்லாம் குடிக்கலாம். இங்கேயும் 2 ரூம்ஸ் வரும். இதுதான் நம்ம டைனிங் ரூம். இங்கே நம்மளுக்கு டிவியெலாம் தந்துடுவாங்க. டிவி ப்ளஸ் ஸ்பீக்கர், டான்ஸ் பாட்டெல்லாம் போட்டு அடிக்கலாம். இங்கே நம்மளுக்கு ஃபுட்டெல்லாம் வச்சுட்டாங்க. எங்கள் ஃபேமிலி, திவாகர் அங்கிள் ஃபேமிலி, ஜெகன் அங்கிள் ஃபேமிலி, சிவராஜ் அங்கிள் ஃபேமிலி எல்லோரும் வந்திருக்கோம். நமக்கு இங்கே அரேஞ்ச் பண்ண ஸ்பீட் போட்டும் அலவுட் இருக்குது. எல்லாம் சாப்பிட தான் போகிறேன். இப்போ நாளைக்கு நாங்கள் வந்து 9 o'clock செக் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் நாங்கள் மூணார் போகிறோம். அந்த வீடியோவில் அப்போ சந்திக்கலாம். பாய்.